நம்ம தோட்டத்தில் இருக்கிற பண்ணைக்குட்டை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு விவசாயம் அவங்களோட விவசாய நிலங்களை தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு பண்ணைக்குட்டைகள் வெட்டுங்க. இதனால எண்ணற்ற பலன்கள் இருக்குது. அதாவது மழை நீரை இதில் சேர்த்து வச்சுக்க முடியும். மீன்கள் வளர்த்து ஒரு லாபமும் பார்த்துக்கலாம். வறட்சியான காலங்களில் இதில் இருக்கிற நீர் எடுத்து நம்ம பயிர்களுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி எண்ணற்ற பலன்கள் இதில் இருக்குது. நாமங்க இந்த குட்டை இப்போ வெட்டியிருக்கிற இடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 50 ஏக்கர் நிலத்தோட வடிநீர் ஃபுல்லாக இந்த வழியாக தான் வரும். இந்த இடத்த சூஸ் பண்ணி நான் இங்கே வெட்டியிருக்கேன். இந்த குளத்தோட கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 21,000 கனஅடி நீர் இது ஸ்டோர் பண்ணும்.